அம்மா இன்னைக்கு என்னங்கம்மா ஈவினிங் ஸ்நாக்ஸ்? இன்னைக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து உளுந்து வடை, அப்புறம் வந்து தேங்காய் சட்னி. ஓகே. உளுந்து வடையும் தேங்காய் சட்னியும் தான் செஞ்சு வச்சுருக்கேன். உளுந்து வடை சாப்பிட்டு அப்புறமா காஃபி போட்டுக்கலாம். ஓகே. சட்னியவே ஊற்றி சாப்பிட்ருக்காது, உளுந்து வடையை எடுத்து சாப்பிடு தொட்டு. உனக்கு தான் உளுந்து வடை ரொம்ப பிடிக்கும்ல. தேங்காய் சட்னி தான் வெங்கட்டுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் உளுந்து வடையும் தேங்காய் சட்னியும் செஞ்சுருக்கேன். ஃபேஸ் காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கான், அதனால் ஃபேஸ் காட்டாமல் வடையை மட்டும் எடுத்துகிட்ருக்கேன்.